இது வந்து டாமினார் 400ல் வந்த சவுண்டு. ஸோ மேக்ஸிமம் வந்து டாமினார் சீரிஸ் வச்சுருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு வண்டி வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடோ கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த சவுண்டு வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. லைக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சவுண்டுக்கு வந்து 2 ரீசன் இருக்குது. ஒன்று வந்து டைமிங் செயினோட அட்ஜஸ்டர் சவுண்டும் இதே சவுண்டு தான் வரும். மோஸ்ட் ஆஃப் த ரீசன் வந்து இந்த சவுண்ட் வரதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இன்ஜினோட ஹெட்டில் வந்து வேல்வ் இருக்கும். ஸோ அந்த வேல்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஷிம் வந்து கொடுத்துருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக் லைக் வந்து டாமினாரு, அப்புறம் வந்து கேடிஎம்மு, அப்புறம் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி வர பைக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஷிம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட திக்னஸை வச்சு தான் வந்து அந்த வேல்வ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஷிம்மோட வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வந்து கண்டிப்பாக அந்த நாய்ஸ் வந்துடும். ஸோ 30,000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் சர்வீஸ் கொடுக்கும்போது 30,000 கிராஸ் பண்ணிடுச்சு, உங்களுக்கு இன்னும் அந்த சவுண்டு வரல, நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து அதை செக் பண்ண சொல்கிறது வந்து நல்லது. ஏன்னா நீங்கள் சர்வீஸ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த சவுண்டு வந்தது அப்படின்னா திருப்பி வந்து இன்ஜினோட ஹெட்டை வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு, ஒரு 35 வந்துருச்சு, 40 வந்துருச்சு, இன்னும் அந்த சவுண்டு உங்களுக்கு வந்து வரல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு சர்வீஸ் கொடுக்கும்போது இன்னும் ஒரு வாட்டி வந்து நீங்கள் வேல்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களே செக் பண்ணிடுவாங்க.